இந்த வாரம் நாம் திருச்செந்தூர் திருநெல்வேலியில் இருக்கிற சில முக்கியமான கோயில்கள் தாங்க போக போகிறோம். நம்ம டிக்கெட் வந்து நாகர்கோவில் எக்ஸ்பிரஸில் புக் பண்ணியிருந்தோம். அது பார்த்திங்கனாக்கா தாம்பரத்தில் நைட்டு 7:30 மணிக்கு தான் எடுப்பாங்க. ஸோ நம்ம வேளச்சேரியிலேருந்து டாக்ஸி பிடிச்சி தாம்பரம் போயிட்டேங்க. நம்ம புக் பண்ண கம்பார்ட்மெண்ட்டு ஏசி கம்பார்ட்மெண்ட்டு, கோச் வந்து B2. ஸோ பசங்க ஃபஸ்ட் டைம் இதுமாரி ஏசி கோச்சில் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. போன கொஞ்சம் நேரத்துலேயே அப்புறம் பள்ளிக்கரணையிலேருந்து எங்கள் 2வது அண்ணன் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்புறம் 7:55 பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு போன பிறகு எங்கள் பெரிய அண்ணனோட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க தான் எங்கள் 2 அண்ணன். அவங்க ஃபேமிலி வந்த பிறகு பசங்கள்லாம் ஒரே ஆட்டம் தான் ட்ரெயினில். நம்ம பிளான் என்னென்னா, திருச்செந்தூர் முருகன் கோயில், அப்புறம் குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற முத்தாரம்மன் கோயில், அப்புறம் நவத்திருப்பதி, நெல்லையப்பர் கோயில், இந்த கோயில் தாங்க நம்ம கவர் பண்ண போகிறோம் இந்த 2 நாளில். நாங்கள் எந்த லாட்ஜில் ரூம் போட்டிருக்கோம், அது எப்படி இருக்குது, அதனுடைய விலை என்ன, காருக்கு எவ்வளோ செலவானுச்சு, எப்படி பிளான் பண்ணால் இத்தனை கோயில்களையும் 2 நாளில் நம்மளால் பார்க்க முடியும், இது மாதிரி இந்த பயணத்தில் நாங்கள் மேற்கொள்கிற மொத்த அனுபவத்தையும் நாங்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்களுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அதை பற்றியுமே நாங்கள் வர வீடியோவில் சொல்கிறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.